ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேனல் ரிப்பேர் சர்வீஸ் சென்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒன்று கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக கூலிங் இல்லைன்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், எல்லாமே செக் பண்ணதுக்கு நமக்கு வந்து லீக் மாதிரி தெரிஞ்சது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கடைக்கு எடுத்துகிட்டு வந்து ப்ரெஷர் போடுறோம். கண்டென்சர் காயில், இன்னர் கண்டென்சர் காயில் மட்டும் ப்ரெஷர் போடுறோம். ப்ரெஷர் போட்டு 100 PSI வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 day ஹோல்டு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு செக் பண்ணோம். சேம் 100 PSI அப்படியே இருந்துச்சு. சரி ஓகே, லீக் இல்லை அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஃபில்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபில்டர் இருந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளஷ் பண்ணுறோம். ஃப்ளஷ் பண்ணுறதுக்கப்புறம் வெல்டிங் எல்லாம் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக்கம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேக்கமும் பார்த்தோன்னா ஒன் டே ஹோல்டு பண்ணோம். ஸோ மைனஸ்லேயே தான் இருந்தது, 0 ஆகவே இல்லை. ஸோ இது வந்து எங்கேயோ மைனர் லீக் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ணிடுறோம். கேஸ் சார்ஜிங் பண்ணிட்டு செக் பண்ணது போது அப்படின்னா பக்காவாக கூலிங் வர ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி பெஸ்ட்டான சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பொம்மடி சரௌண்டிங்கில் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம், குயிக்காக பண்ணி கொடுக்குறோம். ஓகே, தேங்க்யூ.